எல்லா புகழும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகுவதாக. எப்போதும் சந்தோஷம். இயற்கை உற்று கவனியுங்கள். பூ ஆனந்தமாக இருக்கிறது. ஒரு நாள் வாழப்போகிறோம் என்று அந்த பூ நினைத்திருந்தால் அதற்கு ஆனந்தம் வந்திருக்காது. கொடி மகிழ்ச்சியாக தலையசைக்கிறது. அருவி இனிமையாக பாடுகிறது. பறவைகள் தன்னுடைய தேவைகளுக்காக வானத்தில் வட்டமிடுகிறது. அது இரைகள் தானே தேடிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறது. காடுகளில் விலங்குகளும் தன்னுடைய சந்தோஷத்தை தானாக தேடிக்கொண்டு நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிறப்பில் மனிதனை உயர்ந்த படைப்பாக நான் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறான். ஆனால் அந்த மனிதன் எப்பொழுதும் அவன் சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு சங்கடத்தோடு சாவகாசம் வைத்துக்கொண்டு அவன் ஏன் இப்படி கவலையுடன் வாழ்கிறான் என்பதை பார்ப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.